எல்லாருக்கும் வணக்கம். நான் கரண்ட் Duplessis. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வணக்கம். நான் கரண்ட் Duplessis. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள ஈசிஆர்ல வந்துட்டு இஞ்சம்பாக்கன்ற இடத்துல தான் இருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு என்னடா பண்றேன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஒரு நர்சரி தான் ஃபர்ஸ்ட் vlog-ஆ நம்ம வீடியோல போட போறோம். ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக இப்போ பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முழுசா பாருங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு அண்ட் நிறைய விஷயம் வந்துட்டு கத்துக்க வேண்டியதும் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சோஷியல் காஸ்க்காக தான் எடுக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நர்சரி எடுக்க போறோம். அண்ட் எதுக்குற நர்சரின்னு பார்த்தீங்கன்னா நிறைய செடிங்க மரம் அழிஞ்சு போயிட்டு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் எடுக்கிறோம். ஸோ வாங்க உள்ள போய் பார்க்கலாம். அண்ட் இந்த அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். மறக்காம வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் எல்லாமே சூப்பரா இருக்குது. வாங்க போலாம். கைஸ் அங்கே பார்த்துருப்பீங்க, நான் நிறைய காட்டியிருப்பேன். அந்த இடத்துல வந்துட்டு சின்ன சின்ன செடியாக இருக்கட்டும் அண்ட் வீட்டில் வளர்க்குற செடியாக இருக்கட்டும், மாடியில் தான் இப்போ நிறைய பேர் செடியை வளர்க்குறாங்க. அண்ட் அந்த மாதிரி செடியும் நான் காட்டியிருப்பேன். அண்ட் மறக்காம அங்கே போய் பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு அட்ரஸ் தரேன் அண்ட் கான்டாக்ட் நம்பர் தரேன். அண்ட் சின்ன சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா கைஸ் பழம் விட்டுருக்கு. ஸோ ரொம்பவே அருமையாக இருந்துச்சு பார்க்குறேன். அண்ட் நிறைய செடி அங்கே இருந்துச்சு. என்னால் முழுசாக கவர் பண்ண முடியல. அண்ட் இடம் ரொம்பவும் பெருசு. அண்ட் வெயிலில் வந்துட்டு சுத்தமாக முடியல. அண்ட் கொரோனா டைமில் நிறைய இடத்துல சுத்த முடியல. அண்ட் அவ்வளோ வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் vlog-ன்றனால கொஞ்சம் மன்னிச்சிருக்கேன். என்னால் அவ்வளோதான் பண்ண முடிஞ்சு. அண்ட் வரப்போற vlogging-ல கண்டிப்பா நிறைய பண்ணலாம். அண்ட் நான் vlogging பண்ற நேரமா என்னன்னு தெரியல. கொரோனா வந்து இப்படி போட்டு பாடா படுத்துது. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா நல்லா பண்ணுவோம். மெயினான ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்துட்டு 5 rupeesல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது செடி. அண்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா மெயின்டைன் பண்றாங்க. அண்ட் டெய்லியும் வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு இந்த விஷயம் உங்களுக்கே தெரியும். பிளான்ஸ் வளர்க்குற எல்லாருக்கும் டெய்லியும் தண்ணி ஊற்றி ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா மெயின்டைன் பண்றாங்க. நம்ம பகல் அதாவது கரெக்டா சன்லைட் டைம் போனால பாத்தீங்கன்னா சில செடியெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் ரொம்பவே அழகா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அண்ட் நீங்க அது மட்டும் இல்லாமல் நீங்க இங்க வந்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து வாங்குங்க. அண்ட் நிறைய வாங்கினீங்கன்னா கண்டிப்பா டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அண்ட் அதுல வந்துட்டு ஒரு பெரிய அஷூரன்ஸ் நான் தரேன். அண்ட் மறக்காம வாங்க, வந்து பாருங்க, பார்த்து பிடிச்சிருந்தா நிறைய வாங்குங்க. ஃபர்ஸ்ட் vlog வந்துட்டு ரொம்ப சொல்ற அளவுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு அளவுக்கு நல்லா போயிருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் vlogன்றனால தயவு செஞ்சு எல்லாம் மன்னிச்சிருங்க. அண்ட் எப்படி பேசணும்னு தெரியாது, எப்படி vlog எடுக்கணும்னு தெரியாது, ஏதோ பண்ணியிருக்கேன். பட் நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்க்கலாம். கண்டிப்பா நான் வந்துட்டு நல்ல ஒரு vlog வந்துட்டு சூஸ் பண்ணி வரேன். அண்ட் கோவிட் பீரியட்ன்றனால வந்துட்டு நான் நிறைய அதிகமாக பண்ண முடியல, நிறைய இடத்துக்கு போக முடியல. எனக்கு கொஞ்சம் பயமாவும் இருக்குது. வீட்லயும் அனுப்ப பண்றாங்க. ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா அடுத்து வந்துட்டு ஒரு நல்ல vlog-ஓட உங்களுக்கு வந்து பாக்குறேன். அண்ட் அண்டர்நெஸ் பை ஃப்ரம் Karan Duplessis signing off. Cheers, bye, take care. அண்ட் உங்களை நீங்க நல்லா பாத்துக்கோங்க. முடிஞ்சா உங்களை சுத்தி இருக்கவங்க நல்லா பாத்துக்கோங்க சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். பை பை, டேக் கேர்.